அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலை சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வேலைவாய்ப்புகள் நம்ம தமிழகத்தில் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளிலிருந்து அறிவிக்கப்பட்டக்கூடிய வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு கல்வித்தொகையுடைய யார் வேணாலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள்லையுமே இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு தமிழக அரசினுடைய நிரந்தர வேலைவாய்ப்பு தான். இதுக்கு தமிழக அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிரந்தர சம்பளமும் மற்ற அலவன்சஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிற்கான கடைசி தேதியானது ஜூலை 25 சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது இது பற்றிய முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் உள்ள தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு சார்ந்த தகவலை தெரிஞ்சுக்க அரசு வேலை சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு கடன் சங்கங்களிலிருந்து நியாய விலைக்கடைக்கான விற்பனையாளர் மற்றும் நியாய விலைக்கடை கட்டுநர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே வராங்க. ஏற்கனவே ஒரு 12 மாவட்டங்களுக்கு மேலே அறிவிப்பு வந்தாச்சு. அதை பற்றி விரிவான வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அதை போய் பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியான வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் கொடுத்துருப்போம். ஸோ இது தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து அறிவிக்கப்படக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. சரிங்களா? தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள் இணைப்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதில் நியாய விலைக்கடை விற்பனையாளரில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 52 காலிப்பணிகள் இருக்குது. நியாய விலைக்கடை கட்டுநர்களில் 2 பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நியாய விலைக்கடை விற்பனையாளர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையில் 2, வேளாண் உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 2, தொடக்க கூட்டுறவு பண்டகசாலையில் 2, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் 46 வேகன்சி கொடுத்துருக்காங்க. நியாய விலைக்கடை கட்டுநரை பொறுத்த வரைக்கும் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலையில் 2 வேகன்சி, ஆக மொத்தமாக 54 வேகன்சி கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான கம்யூனல் வைஸ் பிரேக்கப்பை பொறுத்த வரைக்கும் பொது போட்டி, அதாவது விற்பனையாளரில் ஜென்ரலுக்கு 16, பிசிக்கு 13, பிசி எம்முக்கு 3, எம்பிசி டிஎன்சிக்கு 11, ஆதி திராவிடர் சொல்லக்கூடிய எஸ்சி கேட்டகரிக்கு 7, எஸ்டிக்கு 2 கொடுத்துருக்காங்க. கட்டுநர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் எம்பிசிக்கு 1, அதுபோல் எஸ்சிஏக்கு 1, ஆக மொத்தமாக 2 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதற்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விற்பனையாளர் பணியிடத்திற்கு முதலாண்டுக்கு 5000 ரூபாய் கன்சாலிடேட் பே கொடுப்பாங்க. அதற்கப்புறமா அதை பெர்மனண்ட்டாக ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் அடிப்படையில் அதாவது 12,000 வரைக்குமான பேசிக் சேலரி ப்ளஸ் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமே கிடைக்கும். கட்டுநர் அதாவது பேக்கர் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் கன்சாலிடேட் பே 4250 ரூபாய். அதனை தொடர்ந்து ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா 11,000 வரைக்கும் பேசிக் பே ப்ளஸ் மற்ற அலவன்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இதற்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் அனைத்து கம்யூனிட்டியுமே மினிமம் 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும். அதிகபட்சம் ஜென்ரல் கேட்டகரியை தவிர்த்து மற்றவங்க அனைவருக்குமே வயது வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்க ஜென்ரல் கேட்டகரி சார்ந்தவங்களுக்கு மட்டும் 30 வயசு உள்ளவங்க விண்ணப்பிக்க முடியும். இதற்கான கல்வி தொகுதியில் பொறுத்த வரைக்கும் விற்பனையாளருக்கு 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. கட்டுநருக்கு 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். தென் இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு 12 இடங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை தூத்துக்குடி, வேளாண் உற்பத்தியாளர் சங்கம் தூத்துக்குடி, கோவில்பட்டி வேளாண் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் கோவில்பட்டி, புதூர் வேளாண் உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம் புதூர், ஏகேஎல் கூட்டுறவு பண்டகசாலை ஆறுமுகநேரி தூத்துக்குடி மாவட்டம், சாத்தான்குளம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், திருச்செந்தூர் கூட்டுறவு தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி திருச்செந்தூர், விளாத்திக்குளம் தொடக்க கூட்டுறவு பண்டகசாலை விளாத்திக்குளம், ஓட்டப்பிடாரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் ஓட்டப்பிடாரம், திருவைகுண்டம் கூட்டுறவு தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி திருவைகுண்டம், நாசரேத் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் நாசரேத், உடன்குடி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் உடன்குடின்னு சொல்லக்கூடிய இந்த 12 இடங்களில் நேரில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்க முடியும். 24ஆம் தேதியிலேருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை விண்ணப்பிற்கான கடைசி தேதியானது ஜூலை 25 சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் விற்பனையாளருக்கு 150 ரூபாய், பேக்கருக்கு 100 ரூபாய் பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவங்களுக்கு இந்த பணம் செலுத்த தேவையில்லை. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் டிடி எடுக்கணும். டிடி எடுக்க வேண்டிய முகவரியானது, அதாவது இங்கிலீஷில் நீங்கள் டிடி எடுக்க முடியும், தமிழில் எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் ப்யூரோ தூத்துக்குடின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. அதற்கான அட்ரஸ் நான் தெளிவாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மோடு சேர்த்து உங்களுடைய கல்வி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை இருந்தால் முன்னுரிமை சான்றிதழ், இதர சலுகைகளுக்கான சான்றிதழ் அனைத்துமே இணைத்து அப்புறம் அந்த டிடி எல்லாத்தையுமே வச்சு அதோடு சேர்த்து 25 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாம்ப் போட்டுன்னு செல்ஃப் அட்ரஸ் கவர் கண்டிப்பாக வைக்கணும். அதையும் வச்சு நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், 39B முதல் தளம், டிஆர் நாயுடு தெரு, தூத்துக்குடின்னு சொல்லக்கூடிய இந்த முகவரிக்கு ஜூலை மாதம் 25ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் தபால் மூலமாக அனுப்பிச்சி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விருப்பம் இருக்கக்கூடியவங்க நேரடியாக போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அனைத்து தகவலுமே கரெக்டாக ஃபில்அப் பண்ணுங்கள். உங்களோட டிடியை மறக்காமல் அட்டாச் பண்ணி செல்ஃப் அட்ரஸ் கவர் கண்டிப்பாக வச்சு அனுப்பிச்சி விடுங்க. சரிங்களா? அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட் 25 ஜூலை. ஸோ ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு சார்ந்த தகவலுக்கு அரசு வேலை சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.